யோ எவ்வளோ நேரையா? இப்போ வந்துருவாங்க சார். தோ வந்துட்டாங்க சார். தமிழ் கல்ச்சர். ஹாய். ஒரு உண்மையை சொல்லிட்டா, உங்களை பார்த்தோன்னு எனக்கு பிடிச்சி போச்சு. எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. சொல்லிட்டாளே அவ காதல, சொல்லும் போதே சுகம் தாழல. உங்க வீட்ல கல்யாணத்துக்கு என்ன எதிர்பார்ப்பாங்க? எங்க வீட்டில் எதிர்பார்ப்பாங்க, ஆனா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் கூட பிறந்தது ஒரே ஒரு தம்பி மட்டும்தான். டி நகர்ல ஒரு ஃப்ளாட்டு, அண்ணா நகர்ல ஒரு வீடு, ஈசிஆர்ல ஒரு பீச் ஹவுஸ், இதெல்லாமே என்னோட பேர்ல தான் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டா உங்க தம்பி என்ன பண்ணுவாரு? குடும்பத்தை நம்பி நடுத்தருக்கு வந்துட்டோமா? இதான் அவன் நிலமா போல. நம்ம அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா செருப்பு பிஞ்சிடும். டென்ஷன் ஆகாதீங்க சார், நான் பாத்துக்கிறேன். உங்க எடிட்டிங் எடுத்துக்கிறேன். சார் டென்ஷன் ஆகாதீங்க சார். கடைசி ஒரு பொண்ணு இருக்கு சார், நல்லா இருக்கு சார், உங்களுக்கு பிடிக்கும் சார், கரெக்டா மேட்சா இருக்கும் சார். சார் ப்ளீஸ் சார், எனக்கா சார், ப்ளீஸ் சார். ஹாய். ஹாய். உங்களை நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். என்னையா? ஃபேஸ்புக்கில் உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். கூடி தேங்க்ஸ்ங்க. ரீசெண்டாக ஒரு பிக் போட்டிருந்தீங்களே ஹெலிகாப்டரோட. ஐயோ எப்படி சமாளிக்க தெரியல. மேடம் உங்க மூவி டெஸ்ட் பத்தி சொல்லுங்க மேடம். எனக்கு இந்த ஹெலிகாப்டர் ஆக்ஷன் மூவிஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஐயோ மறுபடியுமா? எப்போ சார் புல்லட் வாங்கினோ? புல்லட்டா? அதில் வர சத்தம் கூட ஹெலிகாப்டரில் வர சத்தம் மாதிரியே இருக்கும். டாய் எல்லாமே எல்லாமே அங்கதான் வந்திருக்கு போல. ஓ மை கடவுளே.